கிட்டத்தட்ட இந்த ஹைட்டுக்கு தண்ணி நிற்கும். எனக்கு முழங்காலுக்கு கொஞ்சம் கீழ் வரைக்கும் தண்ணி நிற்கும். குழந்தெல்லாம் வெளியே வர முடியாதுன்றீங்க? ஆமாம், வெளியே வர முடியாது. இது மாதிரி தான் 2019 இதே போல் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த காவாயெல்லாம் தூர் வாரன்னு பண்ணாங்க. இதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கால்வாய், மழை நீர் கால்வாய் எங்கள் தெருவில். அது எதுவும் சரியே பண்ணலை. இப்போ தண்ணி நிற்கிறதுனால எங்களுக்கு சரியாக தெரியல. ரோடெல்லாம் எப்படின்னா இருக்கும் இங்கே? ரோடு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ரோடை பற்றி குறை சொல்ல முடியாது. அங்கங்கே 1-2 குண்டு குழி இருக்குமே ஒழிய ரோடு நல்லா தான் இருக்கும். பைக் ஆக்சிடென்ட் அதான் எதுவும் நடக்காது? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இதெல்லாம் நடக்காது. தள்ளி வெளியே போனால் நல்லா இருக்கும். முன்னாடி இருந்த கவுன்சிலர் கொஞ்சம் நல்லா பண்ணாங்க. அந்த அம்மா போயிட்டு இப்போ புது கவுன்சிலர் வந்திருக்காங்க. அவங்க இந்த பக்கமே வரதில்லை. அதுதான் பிரச்சனையே. வந்தால் நம்ம குறைய சொல்லலாம். இந்த இடத்துல இப்படி இருக்குமா, இதை சரி பண்ணால் சரியாக போகும் அப்படின்னு சொல்லலாம். யாரும் வரலையே, யாருக்கிட்ட சொல்கிறது? இப்போ கூட வாட்ஸ்அப்பில் நான் ஃபோட்டோ எடுத்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் கார்பரேஷனுக்கு. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும்.